Hi guys, welcome back to my channel. If you are the first time watching my channel, I am going to beauty and makeup videos. First of all, wish you all a very happy and a prosperous New Year. So, in this video, we will see the New Year makeup look. This is a very simple and traditional makeup look. So, New Year, you can ready in the morning. It is very easy to recreate. So, if you like this video, subscribe to my channel. Now, let's go to the video. So, now, first, I will start the Embryolisse moisturizer. So, that is a little face. So, this is a moisturizer cum primer. So, dry skin So, that's why I Nykaa Prep Me Up Primer. This is a silicone based primer. So, if you have visible pores, close it. So, blur out. I have a lot of pores. I have a nose kit. I apply the primer. So primer apply pannadukaparama foundation ku na Maybelline oda fit me foundation use pandren idhil enoda shade 332 golden caramel nanikiren so adu eduthe en face fill ala vandu first dot pannite adukaparam blend panikka poren. Actually na vandu fit me la idhukku munadi vandu warm honey and the shade da use pannitirundhen but adu ipo vandu didirna stop pannitaanga adnal indha shade na vandu appra change pannirken idhu en skin tone ku vandu konjam match aagra shade da so nalla work aagudhu enakku so na idhu vandu fulla vandu blend pannikka poren. So once foundation vandu nalla blend panadukaprama concealer use panna pora so na concealer ku enoda favorite LA Girl oda concealer use pandra idu enoda shade vandu warm honey idu vandu enoda skin tone ku konja exact match aagra shade da idu so adha eduthittu enoda under eyes la enoda mouth sutti appra enoda konja forehead la engala enak perusa pigmentations and dark spots irukko angala na apply panikiren. So apply pannittu na or brush ah vechi blend pandren na yes sponge use pannala enakku vandu coverage vandu andha edathile irukkanundradnala na first brush ah vechi nalla blend pannikiren. So enakku na sonna maadhiri enakku enga andha coverage venumo anga mattum la light ah vandu tap panni na vandu blend pannikiren. So now once brush vachi blend panadukaparama in beauty blender eduthu na fulla ellathai olunga blend panikiren so and brush oda and marks stroke marks la illama irukonradukaga ellathiyume na vandu oru tharava olunga blend panikiren. So once ellathai nalla blend panadukaparama powder use panna poran powder ku na K beauty oda powder use pandra idu enoda shade vandu latte so na idu vandu eduthu enoda under eyes la vandu na set pannikiren so na engala concealer apply pannano angala vandu inda powder vachi na set pannikiren enoda under eyes la enoda bridge of the nose enoda vaaya sutti engala na concealer apply pannano inda ella edathilume na vandu inda powder vachi set pannikiren.
ஸோ நான் ஒன்ஸ் பவுடர் எடுத்து ஃபேஸ்க்கில் செட் பண்ணதுக்கப்புறமா ரெஸ்ட் ஆஃப் த ஃபேஸ் சீக்குக்கெலாம் வந்து நான் நைக்காவோட பவுடர் எடுத்துக்கிறேன். ஸோ இது வந்து 04 நினைக்கிறேன் என்னோடய ஷேட். அது எடுத்து நான் ஃபேஸ் ஃபில்லாக நான் வந்து செட் பண்ணிக்கிறேன். ஸோ அடுத்து நான் ஐப்ரோஸ் வந்து ஆஃப் கேமில் வந்து நான் ஃபில் பண்ணிட்டு வந்தேன். நான் யூஸ்வலாக யூஸ் பண்ணுறாதே ஐப்ரோ ப்ராடக்ட் தான் யூஸ் பண்ணி ஃபில் பண்ணேன். அடுத்து ஐஷேடோவுக்கு நான் வந்து இந்த மேக்கப் ரெவல்யூஷனோட ஐகானிக் ஐஷேடோ பேலட் எடுத்துக்கிறேன். இது இருக்கிற அந்த ஆரஞ்சிஷ் அந்த ப்ரௌன் ஷேட் இருக்குல்ல, அதை எடுத்து என்னோடய க்ரீஸில் வந்து நான் அப்ளை பண்ணிக்கிறேன். ரொம்ப சிம்பிளான ஒரு ஐ லுக் தான் இது. ஸோ என்னோடய க்ரீஸில் வந்து அந்த ஷேடை வந்து நல்லா அப்ளை பண்ணி பிளெண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ அதுக்கப்புறமா அந்த ப்ரௌன் ஷேட், அந்த டார்க் ப்ரௌன் ஷேட் எடுத்துகிட்டு நான் வந்து என்னோடய அவுட்டர் கார்னர்லேயும் என்னோடய அந்த திருப்பி அந்த க்ரீஸ்க்கு கீழே அவுட்டர் கார்னர்லேயும் நான் வந்து நல்லா அப்ளை பண்ணி பிளெண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ அதுக்கப்புறமா என்ன பண்ணுறேன்னா அந்த காப்பர் ஷிம்மர் ஷேடை வந்து என்னோடய ஃபிங்கர்ஸில் எடுத்து நான் வந்து என்னோடய லிப்ஸில் வந்து நான் அப்ளை பண்ணிக்க போகிறேன். ரொம்ப லைட்டாக நான் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். ஸோ அது ஷிம்மர் வந்து கொஞ்சம் அழகாக டிஃபைன் பண்ணுறதுக்கு ஒரு ஃப்ளாட் ஐஷேடோ ப்ரஷ் எடுத்து நான் வந்து அது வந்து அழகாக கொஞ்சம் டிஃபைன் பண்ணிக்கிறேன். ஸோ திருப்பி அந்த ஃபஸ்ட்டு யூஸ் பண்ண அதே பிளெண்டிங் ப்ரஷ் எடுத்து நான் எல்லாத்தையும் ஒழுங்காக நல்லா பிளெண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இது வந்து நம்ம இன்னொரு கண்டியூ பண்ணிட்டு வந்துடலாம். அடுத்து ஐலைனர். ஐலைனருக்கு நான் வந்து லாக்மே அப்சிடியூட்டோட ஷைன் லைன் ஐலைனர் யூஸ் பண்ணுறேன். ஸோ நான் எனக்கு விங் லைனரில் எதுவும் ட்ரா பண்ணல, சும்மா பேசிக்காக சின்னதாக ஒரு ஐலைனர் மட்டும் நான் ட்ரா பண்ணிக்கிறேன். ஸோ அடுத்து காஜல். காஜலுக்கு நான் ஷேம்பரோட காஜல் யூஸ் பண்ணுறேன். அண்ட் நான் வந்து அவுட்டர் ஹாஃப்க்கு மட்டும்தான் காஜல் அப்ளை பண்ணுவேன். நான் ஃபுல்லாக காஜல் அப்ளை பண்ண மாட்டேன், ஏன்னா எனக்கு கண்ணு கொஞ்சம் குட்டி கண்ணு கொஞ்சம் பாப்பப் ஆகி தெரியணுன்றதுக்காக நான் அவுட்டரில் மட்டும்தான் அப்ளை பண்ணுவேன். அண்ட் என்னோடய லோவர் வாட்டர் லைனில் அப்ளை பண்ண காஜல் வந்து கொஞ்சம் இந்த லைனரோடு நான் வந்து லைட்டாக மர்ஜ் பண்ணிக்கிறேன். அடுத்து லேஷஸ் வந்து கர்ல் பண்ணிக்கிறேன். கர்ல் பண்ணிவிட்டு நான் மஸ்காரா அப்ளை பண்ண போகிறேன். மஸ்காராக்கு நான் மேபிளினோட டெம்டேஷன் மஸ்காரா யூஸ் பண்ணுறேன். ஸோ ரீசன்ட் டேஸ் என்னோடய ஃபேவரட் மஸ்காரானா அது வந்து இந்த டெம்டேஷன் மஸ்காரா தான், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ நல்லா வந்து லேஷஸ் வந்து நான் கோட் பண்ணிக்கிறேன் மஸ்காரா வச்சு. ஸோ ஒரு பென்சில் ப்ரஷில் வந்து அந்த ப்ரௌன் ஷேட் எடுத்து என்னோடய லோவர் லாஷ் லைன் வந்து கொஞ்சம் லைட்டாக பிளெண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து லோவர் லாஷஸ்க்கும் மஸ்காரா வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். அடுத்து ப்ளஷ். ப்ளஷ்க்கு நான் வந்து ஸ்டேக் வாக்கியோட ப்ளஷ் யூஸ் பண்ணுறேன். இதோட ஷேட் வந்து கோரல் சீக்னு நினைக்கிறேன். ஸோ அதை எடுத்து என்னோடய சீக்கில் வந்து அப்ளை பண்ணுறேன். ஸோ அது முடிச்சதுக்கப்புறமா லிப்ஸ். லிப்ஸ்க்கு வந்து நான் பேக்கோட பிஎஸ்சியோட லிப் லைனர் யூஸ் பண்ணுறேன். ஷேட் வந்து ப்ரௌன். நான் இன்றைக்கி கான்டோரிங் ஹைலைட்டர்லாம் பெருசாக எதுவும் பண்ணல, ரொம்ப சிம்பிளாக இருக்கும், லைட்டர் ப்ளஷ் மட்டும் தான் நான் அப்ளை பண்ணேன். ஸோ இந்த ஷேடு வந்து ப்ரௌன். இது வந்து என்னோடய லிப்ஸ் ஃபுல்லாக வந்து நான் ஃபஸ்ட்டு லைன் பண்ணிக்கிறேன். ஸோ அடுத்து லிப்ஸ்டிக்கு நான் நிக்ஸோட லிப் லாஞ்சரியை யூஸ் பண்ணுறேன். இதோட ஷேட் வந்து காப்ரே ஷோ. ஸோ இது வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு நியூட் ஷேட். அது வந்து என்னோட லிப்ஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிறேன். அண்ட் சின்னதாக ஒரு க்ரீன் கலர் போட்டு வச்சுட்டு இந்த லுக் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஸோ அவ்வளோதான் கைஸ் இந்த மேக்கப் லுக். இது ரொம்ப சிம்பிளான ஒரு ட்ரெடிஷ்னல் மேக்கப் லுக். உங்களுக்கு இந்த லுக் பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ விஷ் யூ ஆல் எ வெரி ஹாப்பி நியூ இயர் கைஸ். டேக் கேர், பாய்.